₹80க்கு சூப்பர் குவாலிட்டியில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. க்யூட்டாக மட்டும் இல்லை, குவாலிட்டி வைஸ்மே சூப்பராகவே வந்து இருந்தது. ப்ரைஸுமே ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு தான். ₹80க்கு நமக்கு வந்து 5 பீசஸ் வந்து கிடைக்கிது. இது ஒன்று மட்டும் லைட்டாக டேமேஜ் ஆயிருந்துச்சு. அந்த மேக்னெட்டில் அது வந்து ஸ்டிக்கர் ஒட்டிருச்சு. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒட்டினதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜே வந்து அழகாக இருந்தது. இதோடைய லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட் கமெண்ட்டில் இதோடைய கோட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.